ஃப்ரெண்ட்ஸ் அவங்க சொன்னாங்க இதில் வந்து சின்ன கீரல் மட்டும்தான் அது இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தா இங்கெல்லாம் துரு பூச்சி போயிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புது ஃப்ரிட்ஜு. ஆனால் இந்த இடம் கீரலாக இருக்குது. அவங்க சொன்னது சின்ன கிராட்சி தான்னாங்க. சத்யாவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கணும் ஃப்ரிட்ஜு. ஆனால் இதோட ரேட்டு பார்த்தா ஃபுல் ரேட்டு 17,780 ரூபா. ஆனால் அவங்க சொன்னது வந்து 15,700 சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜெலாம் வாங்கினீங்களா, துரு பிடிச்சிருக்கா சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. ஆனால் எங்ககிட்ட சொன்னாங்க சின்ன கிராச்சின்னு தான் சொன்னாங்க. ஆனால் வந்து அது இல்லை, இப்படி இருக்குது. சரி வாங்க நம்ம போட்டு பார்ப்போம். வாங்க ஃப்ரிட்ஜு போட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இந்த கவர் எதுக்குன்னா, மேலே கவர் இல்லை, தண்ணி படாமல் டஸ்ட்டு படாமல் இருக்கிறதுக்காக இந்த கவர் இருக்கட்டும் நான் விட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரிட்ஜு கவர் வாங்குகிற வரையும். இது வந்து சாம்சங் ஃப்ரிட்ஜு, நல்லா உழைக்கும். ஆனால் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து இதில் வந்து 2 ஸ்டார் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வருஷத்துக்கே 203 வாட்ஸ் தான் இதில் இழுக்குமே. தோராயமாக அப்படி தான் வந்து சாம்சங் சத்யாவில் சொன்னாங்க. இது உள்ளே வந்து ஸ்டெப்லைசர்லாம் இதுலேயே உள்ளே இருக்கும். ஆனால் உங்களுக்கு வேணுன்றவங்க வாங்கி வச்சுங்க. கரண்ட் இல்லாத, கரண்ட் வந்து கம்மியாக இழுக்கணும், இதுக்கு வந்து ஸ்டாண்டுலாம் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெங்காயம் கூட கொடுத்துருக்காங்க தரத்துக்கு, அதுதான் இங்கே ஸ்டாண்டே. முடியாச்சு சாம்சங் பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் என்னெல்லாம் இருக்குதுன்னு. இதில் வந்து இது பாருங்கள், ஐஸ் பொட்டி, இதே ஒரு ஐஸ் இது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பால்லாம் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் மாவு, காய்கறி, உங்களுக்கு பழம் வேணுன்னா வாங்கி வச்சுக்கலாம். 3 கண்ணாடி மாரி இருக்குது. இது வந்து பாருங்கள் காய் வைக்கிறதுக்கு. இது அந்த சாம்சங்கோட புக்கு. இது வந்து எப்படி இப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படின்னு நீங்கள் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து தக்காளி, நம்ம எதனா காய்கறி அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். புதுசு தான் இது. வந்து அவங்க வச்சுருந்தாங்க, சாம்பிளுக்காக வச்சுருந்தாங்க. அது எங்களுக்கு வந்து ஒரு 2000 ரூபாய் கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஃப்ரிட்ஜு நல்லா இருக்குதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதில் ஜூஸ்லாம் வைக்கிறது, இதில் வந்து ஜூஸ் வைக்கிறது, இதை பாருங்கள் முட்டை வைக்கிறது. 6 முட்டை 12 முட்டை வச்சுக்கலாம். மேலே வந்து எலுமிச்சப்பழம், ஊறுகாய், புதினா எதனா அரைச்சி தேவையானது மொத்தம் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வேறு எதுவும் ஸ்பெஷலாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் என் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வந்து பக்கத்தில் இருக்கிற பெல்லை டிக் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு நோட்டிஃபிகேஷன் வரும். சர்ப்ரைஸ் பண்ணுங்கள் எனக்கு வீடியோ.